Hi friends, welcome to Seivathu YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க போற ரெசிபி ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போறோம். டீ கடையிலலாம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு பெரிய சைஸ்ல 10 ரூபாய்க்குலாம் விற்பாங்க கஜரான்னு சொல்லிட்டு போண்டா மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் நம்ம இன்னைக்கு வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறது அப்படின்றத இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்கிற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுனாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம இந்த டீ கடை கஜரா எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். டீ கடையிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா மைதா மாவில் தான் செய்வாங்க. ஸோ நம்ம அதே மெத்தடில் இப்போ செய்ய போகிறோம். நான் இங்கே வந்து 1/4 கிலோ அளவுக்கு மைதா எடுத்துக்க போகிறேன். 1 கப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா 1/4 கிலோ. இப்போ நம்ம 1/2 கப் அளவுக்கு நம்ம சுகர் எடுத்துக்கிறோம். 125 கிராம் அளவுக்கு நம்ம சுகர் எடுத்துக்கிறோம். டீ கடையில் செய்கிற டேஸ்ட் நமக்கு வரணும் அப்படின்னா நம்ம மைதா மாவும் இந்த வெள்ளை சர்க்கரையும் நம்ம யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போது இந்த சர்க்கரை கூட பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரு 3 ஏலக்காவை சேர்த்து நல்லா வந்து பவுடராக வந்து இதை அரைச்சி எடுத்துக்கணும். பவுடர் பண்ணி எடுத்த இந்த சுகரை நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் பாத்திரமாக இருக்கணும். ஸோ இந்த சுகரை நம்ம அதில் சேர்த்துட்டு அடுத்து நம்ம இது கூடவே பார்த்திங்கனாக்கா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சால்ட்டு சேர்த்துக்கணும். அடுத்து நம்ம சுகர் எடுத்த அதே கப்பிலே கெட்டியான பால் நம்ம வந்து 1 கப் அளவுக்கு எடுத்துக்க போகிறோம். அதாவது வந்து 100 ml கெட்டியான பால் இருந்தால் கூட நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த பால் பார்த்திங்கன்னா நம்ம சூடு பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து அதே 125 கிராம் அளவுக்கு நம்ம வந்து ரவை எடுத்துக்கிறோம். ஒரே ஒரு முட்டை வந்து நம்ம இதில் வந்து உடச்சி ஊற்றிக்கிறோம். அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறோம். ஆப்ப சோடா சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சோடா மாவு. அடுத்து நம்ம வந்து மைதா மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப்பு அப்படி இல்லைனா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறோம். இதையெல்லாம் சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம முட்டையை பார்த்திங்கன்னா நம்ம தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா வந்து அடிச்சுட்டு நம்ம ஸ்பூனாலேயோ அல்லது நல்லா பீட் பண்ணியோ நல்லா வந்து எந்தளவுக்கு முட்டையை நம்ம அடித்து சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நமக்கு அந்த கேக்கு பார்த்திங்கன்னா அதாவது இந்த கஜரா பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா புசு புசுன்னு வரும். ஸோ முட்டையை நீங்கள் தனியாக கூட நீங்கள் அடிச்சுட்டு சேர்க்கலாம். நான் இது கூடவே சேர்த்து நான் இது கூட கலந்து கொடுத்துக்கிறேன். ரீஃபைண்ட் ஆயிலும் நம்ம சேர்த்துக்கிறதுனால முட்டை அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த மாதிரி நம்ம கலக்கும்போது நமக்கு கலந்து வராது. நீங்கள் தனியாகவே நல்லா அதை பீட் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து முட்டை வந்து ஸ்மெல் அடிக்கும் அப்படின்றதுனால நான் இது கூடவே சேர்த்துட்டேன். ஒரே பாத்திரத்துலேயே எல்லா வேலையும் முடியணும் அப்படின்றதுக்காக நான் இது கூடவே சேர்த்துட்டேன். ஸோ நீங்கள் தனியாக முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் சேர்த்திங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கு வந்து கலந்துக்க முடியும். அடுத்து நம்ம இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம கலருக்காக பார்த்திங்கனாக்கா நம்ம கலர் பவுடர் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. லெமன் எல்லோ ஃபுட் கலர் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து உள்ளே அந்த எல்லோ கலரில் தெரியும் டீ கடையிலலாம் பார்த்திங்கனாக்கா. ஸோ நான் வந்து இந்த மஞ்சள் பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துட்டேன். இதுவே கலர் போதும் அப்படின்றதுனால. ஸோ இந்த மாதிரி சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து 1/4 கிலோ அளவுக்கு மைதா மாவு, அதாவது 1 கப்பு அப்படின்றது பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு மைதா மாவு. இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதையும் நம்ம வந்து கலந்து விட்டுக்க போகிறோம். இந்த டீ கடை கஜரா பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறது 1 10 ரூபாய்க்கும், அதை விட சின்ன சைஸில் இருக்கிறது பார்த்திங்கனாக்கா 1 5 ரூபாய்க்கும் இப்போ சேல் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அதை வந்து ஈஸியாக வந்து வீட்டிலேயே நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வீட்டிலேயே நம்ம சாப்பிட்லாம் செஞ்சு. இப்போது மீதி இருக்கிற மாவையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்கிறேன். இந்த எல்லா மாவையும் நம்ம மைதா மாவையும் கலந்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாவை பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்து ஒரு 1 ஹவருக்கு இதை வந்து நம்ம அப்படியே ஊற வைக்கணும். அந்த ரவாலாம் பார்த்திங்கனாக்கா ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு வந்து கெட்டியாகிடும். ஸோ இந்த பதத்துக்கு இருந்ததுன்னா போதும். ரொம்ப தோசை மாவு எடுத்து ஊற்றினா எப்படி ஊற்றுவோம் அந்த மாதிரி இல்லாமல் மாவு நின்று ஊற்றணும். அந்த மாதிரி ஊற்றுச்சுன்னா நமக்கு ரவை வந்து ஊற ஊற வந்து இந்த மாவு கொஞ்சம் கெட்டியாகிடும். சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் பால் அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா ஏதாவது உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் மைதா மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு 1 ஹவருக்கு ஊறட்டும். குறைஞ்சது ஒரு 1/2 மணி நேரத்துக்காவது நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த 1 மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த மாவு லைட்டாக புளிப்பு வரும். அதே மாதிரி ரவையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஊறி போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 1 மணி நேரத்துக்கு அப்புறம் ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இப்போயும் வந்து மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து மைதா மாவு சேர்த்துக்கோங்க.
மைதா மாவு அல்லது கோதுமை மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் மாவு வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து ஆயிலில் பொரிச்சு எடுக்க போகிறோம். கொஞ்சமாக இந்த ஸ்டேஜில் நீங்கள் கோதுமை மாவு வேணால் சேர்த்துக்கலாம். நம்ம மெயின் மாவு நம்ம கோதுமை மாவு நம்ம சேர்க்க முடியாது. நமக்கு அந்த டீ கடை டேஸ்ட் வராது. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் கோதுமை மாவு வேணால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம மாவு ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு இந்த கடாயில் பார்த்திங்கன்னா நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கணும். நம்ம இந்த கஜராவை நம்ம ஆயிலில் பொரிக்கிறதுக்கு போடும்போது பார்த்திங்கன்னா ஆயிலில் ஃபுல்லாக மூழ்கணும். அந்த அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி வந்து எண்ணெய் வந்து கையில் தொட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி மாவு எடுத்து கையில் இந்த மாதிரி வந்து உருட்டணும் அப்படின்னா நமக்கு உருண்டு வரும். அப்போ வந்து நம்ம அப்படியே எடுத்து நம்ம ஆயிலில் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஆயில் தொடாமல் நீங்கள் மாவு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கையில் ஒட்டி ஒட்டி வரும். முட்டை சேர்த்துருக்கணும் அப்படின்றதுனால உங்களுக்கு பெரிய சைஸில் வேணும்னாலும் போட்டுக்கலாம். அதே மாதிரி இல்லைனா சின்ன சைஸில் வேணுனாலும் போட்டுக்கலாம். நம்ம ஆயிலுக்கு தகுந்த மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம். சின்ன சின்ன சைஸ்லேயும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஆயில் இந்த மாதிரி வந்து கையில் நல்லா தொட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாவு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கையில் வந்து ஒட்டாமல் இருக்கும். அதுவும் ரொம்ப நேரத்துக்கு ஒட்டாமல் இருக்காது. கொஞ்ச நேரம் தான் ஒட்டாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த ஆயில் ஒட்டாமல் இருக்கிற டைமில் டக்குன்னு எடுத்து நீங்கள் ஆயிலில் போட்டுக்கோங்க. அப்புறம் இல்லைனா ஷேப் மாறிடும். போண்டா மாதிரி நமக்கு ஷேப் உருண்டெல்லாம் வரணும் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கையில் எடுத்து உடனே நம்ம அந்த மாதிரி ஆயிலில் போட்டுடணும். சப்போஸ் கொஞ்சம் டைம் எடுத்தீங்க, ஒரு செகண்ட் 2 செகண்ட் டைம் எடுத்திங்கன்னா கூட உங்களுக்கு வந்து கையில் ஒட்டி பிசு பிசுன்னு ஒட்டி மறுபடியும் மாவு வந்து எண்ணெய் தொட்டால் தான் நமக்கு வந்து உருண்டெல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் மாவு வந்து கேர்ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி உருண்டெல்லாம் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம போட்ட உடனே பார்த்திங்கன்னா திருப்பி விடக்கூடாது. கொஞ்சம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா வேகட்டும் ஒரு சைடு. அதாவது வந்து இது நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கூட இது வந்து டக்குன்னு கலர் மாறிடும். ஸோ ஸ்லோவுக்கும் மீடியமுக்கும் இடையில் கொஞ்சம் தீ வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இது வேகட்டும். உள்ளே வந்து நல்லா வேகணும் அப்படின்னா நான் கொஞ்சம் நல்லா மெதுவாக வேக வச்சுருக்கணும். ரொம்ப வந்து ஸ்லோவில் வச்சுட்டிங்க அப்படின்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் பார்த்து கரெக்டாக வந்து ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். இப்போ சென்டரில் பார்த்திங்கன்னா நல்லா வெடித்து நல்லா கேப் நல்லா பெரிய பெரிய கேப்லாம் இருக்குது பாருங்கள். அந்த சென்டரில் பார்த்திங்கன்னா கூட உங்களுக்கு நல்லா வெந்திருக்கிறது தெரியும். நல்லா எல்லோ கலராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு மீடியமாக நல்லா வெந்திருக்குதுன்னு தெரியும். ரொம்ப வந்து கலர் மாறிடுச்சு அப்படின்னா பார்த்திங்கன்னா மேலே வந்து நல்லா கலர் மாறிடுச்சு அப்படின்னா உள்ளே வந்து அந்த எல்லோ கலர் போயிடும். அப்போ நல்லா மொறுன்னு இருக்கும். உங்களுக்கு மொறுன்னு வேணும்னா இந்த மாதிரி நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் எடுங்க. சப்போஸ் உங்களுக்கு மீடியமாக வெந்திருக்குது அப்படின்னா உங்களுக்கு உள்ளே வந்து அந்த எல்லோ கலர் தெரியும் போதே நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். இப்போ இந்த கஜரா பார்த்திங்கன்னா நல்லா வந்து மொறுன்னு வெந்திருக்குது பாருங்கள். மேலே நல்லா கலர் நல்லா டார்க்காக வந்துருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மொறுன்னு வேணும்னா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த மாதிரி மொறுன்னு வேண்டாம் அப்படின்னா லைட்டாக வந்து கலர் மாறி இருக்கும் மேலே. உள்ளே பார்த்திங்கன்னா அந்த எல்லோ கலர் தெரியும். அந்த ஸ்டேஜில் எடுத்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வந்து மொறுன்னு இல்லாமல் நல்லா வெந்திருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம இதே மாதிரி ஆயில் தொட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம எளிமையாக நம்ம வீட்டிலே வந்து நம்ம இந்த டீ கடை கஜரா வந்து நம்ம செய்துடுறோம். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். நம்ம டீ கடையில் எப்படி நம்ம வாங்கி சாப்பிட்ட டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட் உங்களுக்கு இதில் வரும். கொஞ்சம் கூட டேஸ்ட் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. அதே டேஸ்ட் வரும். மேலே வந்து அந்த ரவைலாம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு மாதிரி மொறுன்னு இருக்கிற மாதிரி டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அதே மாதிரி உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருக்குது பாருங்கள். நல்லா உள்ளே வந்து நல்லா பன்னு மாதிரி நல்லா புசுன்னு இருக்கும். ஸோ நீங்கள் இந்த கஜரா வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் செய்து பாருங்கள் இதே மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த அந்த டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீட்டிலே நீங்கள் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் போடுற லைக் தான் எனக்கு வந்து அடுத்த வீடியோ ரெடி பண்ணி போகிறதுக்கு கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ஸோ அதனால் நான் லைக் பண்ண சொல்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.